எங்கள் வீட்டில் இருக்கிற இந்த டேபிள் ஃபேன் பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருந்தாலும் எல்லா டேபிள் ஃபேன்லேயும் இல்லாத 3 ஃபீச்சர்ஸாக இதில் பார்க்கலாமா. ஒன்று, இதோட நெக்கு பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஆங்கிளில் நம்ம ரொட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ தேவையானபடி மேலேயோ கீழேயோ நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டாவது, சப்போஸ் நம்ம தூங்க போகிறோம் அப்படின்னா இந்த பர்டிகுலர் இதில் நம்ம டைமை செட் பண்ணிட்டோம்னா ஒரு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபேன் தானாகவே ஆஃப் ஆகிடும். மூணாவது, நம்ம தனியாக எதுவும் டேபிளோ ஸ்டூலோ யூஸ் பண்ணாமலேயே இதோட ஹைட்டை மேலேயோ கீழேயோ தேவையானபடி அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண உங்களை எல்லாருக்கும் தேங்க்யூ.